தமாமில் இருந்து ஹசாக்கு வந்த பயணத்தில் காத்தாங்குடிக்குள்ள வர மாதிரி ஃபீல் ஆகுது. என்ன இவர் ஆள் நீர்வளம் இல்லாத பாலைவனங்கள்ல இந்த மரம் நேரத்தோட வெளிநாடு இருந்துச்சுன்னா கல்ஃப் சவுதி தான், கத்தார், ரோமான், பஹ்ரைன் எல்லாம் போறதான். மேக்ஸிமம் அதாவது அதிகமான பேரிச்சம்பழம் உற்பத்தி எங்க இவரை தெரியுமா பாருங்க, இந்த ஏரியாவை பாருங்க, மட்டி ஐயர் மதில்கள் எல்லாருமாவே உடவுக்குள்ள இந்த தென்னந்தோட்டம் கம்பெனி ஊர் அட்டாளச்சானே மருதம் வந்து இது என்ன இது அந்த ஏரியா சம்மந்தூர் அந்த ஏரியா எல்லாரும் வந்து சுக்குரவலை கூட அடிச்சலும் தேசிக்க ஊர்ல இருக்கிற மாதிரி தேசிக்க மரத்தை பாருங்க. சந்தி இருக்குதான் நாங்க வந்துக்கிறோம். இல்ல நான் வேற பக்கத்துல நீங்க அழகா இருக்கு அந்த கிளைமேட்டும் அழகா கூலா அதில் பாருங்க பண்ணி லிஸ்ட்ல கூட பண்ணி வச்சுக்கணும்.